இன்னும் வந்து ஏமா வந்து இதுக்கான திங்காக இருக்குது. Sunset, all the other wavelets were scattered. Only the red rays, red light is visible. இல்லை ரெட் இஸ் வெரி ஸ்கேட்டர்ட். All the other colors வந்து உன்னோட beyond the ஐக்கு போயிடுச்சு. ஒயிட் லைட் தானே எல்லா கலரும் தான் தெரியும். பட் நம்ம இந்த ரேஞ்சில் இல்லை, வேற எங்கேயும் இல்லை அவன் வந்து அப்படியே படிச்சான். இப்போ தெரியுமா அவன் Where is scattering? Scattering is mostly about the sun. Most power of wavelength. So, ice light is not light color கிடையாதுங்கிறது